Hello viewers, welcome to Cypedia. First step to success. Subscribe our channel to support our videos. This video deals with The Thought Fox by Ted Hughes. Thought Fox எழுதின poet Ted Hughes. இவருடைய full name Edward James Hughes. இவர் 1930ல Yorkshire அப்படிங்கிற பிளேஸ்ல பிறந்திருக்கிறாரு. இவர் ரொம்ப ஃபேமஸான போயட், டிரான்ஸ்லேட்டர், எடிட்டர் அண்ட் சில்ட்ரன்ஸ் புக் ஆத்தர். சில்ட்ரன்ஸ்க்காக நிறைய புக்ஸும் எழுதியிருக்கிறாரு. 1956ல இவர் அமெரிக்கன் போயட் சில்வியா பிளாத்தை மீட் பண்ணி மேரேஜும் பண்ணிக்கிறாரு. சில்வியா பிளாத் தான் ஃபர்ஸ்ட் இவருடைய போம் மேனுஸ்கிரிப்ட்ஸை பப்ளிஷ் பண்றதுக்கு என்கரேஜ் பண்றாங்க. இவருடைய ஃபர்ஸ்ட் போம் மேனுஸ்கிரிப்ட் பாத்தீங்கன்னா தி ஹவாக் இன் தி ரெயின் அப்படிங்கிற போம் கலெக்ஷன். இந்த போம் கலெக்ஷனை ஹியூஸ் The Poetry Center's first publication book contestல சப்மிட் பண்றாரு. ஹியூஸ் பாத்தீங்கன்னா யூரோப்ல நிறைய லிட்டரரி ஹானர் அவார்ட்ஸை வின் பண்ணியிருக்கிறாரு. 1984ல இங்கிலாந்தோட போயட் லாரியேட்டாவும் ஹியூஸை அப்பாயிண்ட் பண்ணியிருக்கிறாங்க. அவர் இறக்குற வரைக்கும் இங்கிலாந்தோட போயட் லாரியேட்டா இருந்திருக்கிறாரு. 1998ல கேன்சரால அவர் டவுன்ஷியர் அப்படிங்கிற பிளேஸ்ல இறந்து போறாரு. தாட் ஃபாக்ஸ் போம் பத்தி பார்க்கலாம். இந்த போம் பாத்தீங்கன்னா 6 ஸ்டான்சஸ் இருக்கிற போம். இந்த போம் உடைய மெயின் கான்செப்ட் என்ன, தீம் என்னன்னு பாத்தீங்கன்னா கிரியேட்டிவிட்டி, இன்ஸ்பிரேஷன் அண்ட் ப்ராசஸ் ஆஃப் ரைட்டிங் போயட்ரி. இந்த போம் அவருடைய ஃபர்ஸ்ட் போம் கலெக்ஷன் தி ஹவாக் இன் தி ரெயின் 1957ல பப்ளிஷ் பண்ணியிருக்கிறாரு. அண்ட் ஹியூஸ் பாத்தீங்கன்னா அனிமல் இமேஜினரி யூஸ் பண்றதுல ரொம்ப ஃபேமஸான ஒரு ரைட்டர். அவருடைய எல்லா போம்ஸ்லயுமே அனிமல் இமேஜினரியை யூஸ் பண்ணியிருப்பாரு. இந்த போமுடைய டைட்டிலே பாத்தீங்கன்னா தி தாட் ஃபாக்ஸ். ஃபாக்ஸ் அப்படிங்கிற அனிமலை இமேஜினரியா யூஸ் பண்ணியிருக்கிறாரு. ஸோ இந்த போம் பாத்தீங்கன்னா அவருடைய பர்சனல் டிஸ்கிரிப்ஷன். ஆஸ் அ போயட்டா அவருடைய ரைட்டிங் எக்ஸ்பீரியன்ஸை இந்த போம்ல அவர் எக்ஸ்பிரஸ் பண்ணியிருப்பாரு. இப்போ நம்ம போமுடைய லைன்ஸை பார்க்கலாம். ஐ இமேஜின் திஸ் மிட் நைட் மூமெண்ட்ஸ் ஃபாரஸ்ட். ஸோ போயட் அவருடைய ஃபர்ஸ்ட் லைன்லயே நான் இமேஜின் பண்றேன், கற்பனை பண்றேன் அப்படிங்கறத சொல்லிட்டாரு. அவருடைய கற்பனை என்னவா இருக்குன்னு பாத்தீங்கன்னா ரொம்ப டார்க்கான ஃபாரஸ்ட், மிட் நைட் ஃபாரஸ்ட், ரொம்பவே அமைதி இருக்கக்கூடிய ஒரு ஃபாரஸ்டா இருக்கு. சம்திங் எல்ஸ் இஸ் அலைவ். ஆனா ஏதோ ஒரு விஷயம் உயிரோட்டமா இருக்கு. அங்க அந்த இடமே சைலண்டா அமைதியா இருக்கு. ஆனா ஏதோ ஒரு விஷயம் மட்டும் அலைவா இருக்கு அப்படின்னு சொல்றாரு. Beside the clouds, loneliness. So poet அவருடைய ரியாலிட்டியுமே இங்க சொல்ல வர்றாரு. தான் தனிமையில உட்கார்ந்து இருக்கிறேன், ரொம்ப சைலண்டான ஒரு பிளேஸ்ல தான் உட்கார்ந்து இருக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. அங்க கிளாப்போடைய சத்தம் மட்டும் தான் கேக்குது அப்படின்னு சொல்றாரு. And this blank page where my fingers move. அவருக்கு முன்னாடி அவர் ஒரு டெஸ்க்ல உட்கார்ந்து இருக்கிறதாவும் அவருக்கு முன்னாடி ஒரு blank பேப்பர் இருக்கு அப்படிங்கறதையும் இங்க சொல்ல வர்றாரு. ஸோ போயட் தான் ஏதோ ஒரு கிரேட்டான ஒரு விஷயத்தை, கிரேட்டான ஒரு ஆர்ட்டை எழுதுறதுக்காக ரெடியா இருக்கிறாரு அப்படிங்கறது நம்மளுக்கு ஃபர்ஸ்ட் ஸ்டான்ஸால இருந்து தெரிய வருது. Through the window I see no star. நார்மலா போயட்ஸ் பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு விஷயத்துல இன்ஸ்பயர் ஆகி எழுத ஆரம்பிப்பாங்க. ஸோ இந்த போயட் விண்டோஸ் வழியா எந்த ஒரு ஸ்டாரையும் தான் பார்க்கல அப்படின்னு சொல்றாரு. ஸோ அவருடைய மைண்டும் பிளாங்கா இருக்கு, எந்த ஒரு விஷயமும் தனக்கு ஞாபகம் வரல அப்படிங்கறத சொல்ற மாதிரி இந்த லைன்ஸ்ல அவரு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கிறாரு. சம்திங் மோர் நியர். ஆனா ஏதோ ஒரு விஷயம் ரொம்ப பக்கத்துல இருக்கு அப்படின்னு சொல்றாரு. தோ டீப்பர் வித்தின் டார்க்னஸ். அவருடைய மைண்டும் இருட்டா இருக்கு, அவர் சுத்தி இருக்கிற இடமுமே ரொம்ப இருட்டா இருக்குன்னு சொல்றாரு. இஸ் என்டரிங் த லோன்லினஸ். ஆனா அந்த தனிமையிலையும் ஏதோ ஒரு விஷயம் அவருக்கு பக்கத்துல நெருங்கி வருது அப்படின்னு சொல்றாரு. சோ அவர் தனிமையா இருக்கிறாரு அப்படிங்கறதும் அவர் பக்கத்துல ஏதோ ஒரு விஷயம் வருது அப்படிங்கறத அவருடைய மைண்ட்ல ஏதோ ஒரு ஐடியா அவர் கிட்ட நெருங்கி வந்துட்டு இருக்கு அப்படிங்கறதையும் எக்ஸ்பிரஸ் பண்ற மாதிரி இருக்கு. கோல்ட் டெலிகேட்லி அஸ் தி டார்க் ஸ்னோ. சோ அந்த இடமே ரொம்ப சில்லுன்னு இருக்கு, மைண்ட் ரொம்ப ஃப்ரீஸ் ஆன மாதிரி இருக்கு அப்படிங்கறத எக்ஸ்பிரஸ் பண்ற மாதிரி இருக்கு. அந்த டார்க் ஸ்னோல ஒரு விஷயத்தை அவர் நோட் பண்றாரு. The fox nose touches spring leaf. So அவருக்கு பக்கத்துல நியரா வந்துட்டு இருக்கிற விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஃபாக்ஸ் அப்படின்னு சொல்றாரு. இந்த ஃபாக்ஸ அவருடைய மைண்ட் ஐடியா கூட கம்பேர் பண்ணி இருக்கிறாரு. சோ அவருடைய மைண்ட்ல ஐடியா வந்துட்டே இருக்கு அப்படிங்கறத ஃபாக்ஸ் அவருக்கு பக்கத்துல நெருங்கி வருது அப்படிங்கறதோட கம்பேர் பண்ணி இருக்கிறாங்க. போயட்
ஃபாக்ஸோட பாடி பார்ட்ஸையும் ரொம்ப மைன்யூட்டா நோட் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. நோஸ் பாத்தீங்கன்னா ட்ரீயோட பிரான்ச்சஸ தொடர மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்றாரு. Two eyes serves a movement that now and again now and now and now. அதுக்கப்புறமா அந்த ஃபாக்ஸோட ரெண்டு கண்களை அவரு எக்ஸ்பிளைன் பண்ண ஆரம்பிக்கிறாரு. அந்த ரெண்டு கண்களும் கான்சென்ட்ரேட்டடா பார்த்துட்டே இருக்கு அப்படின்னு சொல்றாரு. அந்த ஃபாக்ஸ் அந்த பனியில மூவ் பண்ணி முன்னாடி போயிட்டே இருக்கு அப்படிங்கறத சொல்றாரு. சோ இங்க now and now and now அப்படின்னு ரிப்பீட் பண்ணிருப்பாரு. சோ அந்த ஃபாக்ஸோட மூவ்மெண்ட் தொடர்ந்து இருந்துட்டே இருக்கு. Sets neat prints into the snow. அந்த ஃபாக்ஸ் இன்னும் நடந்து போறது அந்த பனில அதனுடைய கால்கள் ரொம்பவே கிளியரா பதிஞ்சிருக்கு. சோ இங்க போயிட்டு சொல்ல வர விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, அவருடைய மைண்ட்ல இருந்த ஐடியா ரொம்ப அழகா கிளியரா அவருடைய பேப்பர்ல பிரிண்ட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. Between trees and barely the lamb. அந்த மரங்களுக்கு நடுவுல அந்த காலடி தடங்கள் ரொம்ப அழகா கிளியரா பதிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்றாரு. Shadow legs by stump and in hollow of your body that is bold to come. அதனுடைய காலடி தடங்கள் அந்த ஸ்னோல ரொம்ப கிளியரா தெளிவா ரொம்ப போல்டா பதிஞ்சிருக்கு அப்படிங்கறத சொல்றாரு. சோ இங்க போயட் சொல்ல வர விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, அந்த ஃபாக்ஸோடைய பா பிரிண்ட்ஸ அவருடைய ஹோம் ரைட்டிங் ஐடியாவோட கம்பேர் பண்ணி இருக்கிறாரு. ஆல்மோஸ்ட் அவருடைய மைண்ட்ல மொத்த ஐடியாவும் கிளியரா தெரிய ஆரம்பிச்சிருச்சு அப்படிங்கறத சொல்றாரு. ரொம்ப போல்டாவே அவருடைய ஐடியாஸ் வெளியே வர ஆரம்பிச்சிருச்சு. Across clearings and a widening, deepening greenness. So ரொம்ப தெளிவா அவரால அந்த பாப்புலர்ஸையும் பார்க்க முடியுது. அவருடைய ஐடியாவையும் அவரால தெளிவா இமேஜின் பண்ண முடியுது அப்படின்றத சொல்றாரு. ரொம்ப தெளிவா, டீப்பனிங்கா, brilliantly, concentratedly coming about its own business. So எந்த ஒரு டவுட்டும் இல்லாம அவருடைய ஐடியாஸ் ஓவர்ஃப்ளோ ஆயிட்டு வருது அப்படின்னு சொல்றாரு. Till with a sudden sharp hot sting of fox it enters the dark hole of the head. So அந்த ஐடியா ஃபுல்லா பாத்தீங்கன்னா ஃபுல்லா வெளியே வர ஆரம்பிச்சிருச்சு. அந்த அகைன் அந்த ஃபாக்ஸ் பாத்தீங்கன்னா ஒரு டார்க் ஹோல்குள்ள என்ட்ரி ஆயிருது. The window is starless still. போம் ஸ்டார்ட் பண்ணும்போது எப்படி அவருடைய விண்டோஸ்ல ஸ்டாரே இல்ல அப்படின்னு சொல்றாரோ, அதே மாதிரி போம் முடிக்கும் போதும் அவருடைய விண்டோஸ்க்கு வெளியே ஸ்டாரே இல்ல அப்படின்னு சொல்றாரு. The clock ticks. The page is printed. கடிகாரத்தோட சத்தம் கேட்க ஆரம்பிச்சிருச்சு. ஆனா தெளிவா அவருடைய மைண்ட்ல இருக்கிற விஷயங்கள் அந்த பேஜ்ல பிரிண்ட் ஆக ஆரம்பிக்குது. சோ இங்க அந்த ஃபாக்ஸ் அப்படிங்கறத அவருடைய இமேஜின் ஐடியாவோட அவர் கம்பேர் பண்ணி இருக்கிறாரு. எப்படி ஃபாக்ஸ் பாத்தீங்கன்னா ஒரு டார்க்கான ஒரு பிளேஸ்ல இருந்து கிளியரா அவர் முன்னாடி அப்பியர் ஆச்சு, அதே மாதிரி இவருடைய மைண்ட்ல இருக்கிற அந்த ஐடியாஸ் அன்கிளியரா இருந்து அதுக்கப்புறம் கிளியரா அப்பியர் ஆக ஆரம்பிச்சிருச்சு. சோ எந்த ஒரு டவுட்டும் இல்லாம அவருடைய கிரேட் ஒர்க்க அவரு எழுத ஆரம்பிக்கிறாரு. சோ இதோட இந்த போமுடைய லைன்ஸ் முடிஞ்சது. இந்த போம்ல ஏதாவது டவுட் இருந்ததுன்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் இந்த வீடியோட எக்ஸ்பிளனேஷன் பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். ஹாப்பி லேர்னிங்.